ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா விண்டோ ஏசியை எப்படி போர்ட்டபிள் ஏசியை மாற்றுறதுங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அன்பாக்சிங்லேருந்து எப்படி நம்ம ஆல்ட்ரு பண்ணி இதை வந்து போர்ட்டபிள் ஏசியாக மாற்றணுன்றதை ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இப்போது இந்த ஃப்ரண்ட்டு பேனலும் அண்ட் தென் வாட்டர் ட்ரெயின் டனலும் நம்ம மேனுவலாக தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஸ்க்ரூஸும் அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஃப்ரண்ட்டு பேனல் நம்ம தான் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போது ஏசியில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிட்டன் ஏர் போகிற சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிட்டன் ஏரோட டெம்பரேச்சர் எவ்வளோ சொல்லி சென்ஸ் பண்ணி ஆட்டோ கட் ஆஃப் ஆகிறதுக்காக சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த விண்டோ யூனிட்டோட ஒயரும் கொடுத்துருக்காங்க. இதில் சிலக்கிட்ட நம்ம ஸ்டெபிளைசரில் கொடுக்கணும். ஸ்டெபிளைசர்லேருந்து நம்ம வால் சாக்கெட்டில் கொடுக்கணும். ஸோ 16 amps வால் சாக்கெட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ எப்படி டாலி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸோ பழைய இரும்பு எடுக்கிற ஸ்க்ராப் ஷாப் போயிட்டு ஒரு 2 mm திக்னஸில் இருக்கிற டியூபை வாங்கி நம்ம டைமென்ஷன் சொன்னோம் அப்படின்னா அவங்க வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை திரும்ப வெல்டிங் ஷாப்பில் இந்த டைமென்ஷனுக்கு வேணும்னு சொன்னோம்னா இந்த மாதிரி ஸ்கொயராக வெல்ட் வச்சு கொடுத்துருவாங்க. அண்டு வீல்ஸ் எல்லாமே நம்ம தான் வாங்கி கொடுக்கணும். அது வந்து நம்ம லோக்கல் ஷாப் ஹார்ட்வேர்ஸ்லேயே கூட வாங்கிக்கலாம். வாங்கி இந்த மாதிரி வெல்ட் அடிச்சுட்டு பெயிண்டிங் பண்ணிவிட்டு பக்காவாக ரெடி ஆகிடும் டாலி. ஸோ ஏசி நம்ம ஃபுல்லாக செட் பண்ணி முடிச்சாச்சு. டோர் முடிஞ்சது, டாலி முடிஞ்சது. ஸோ டாலியில் எடுத்து வச்சுட்டு ஏசியை இப்போது ஒரு ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக இருக்கணும். அந்த ரூமில் விண்டோவும் இருக்குது. ஸோ ட்ரெயின் லைனை கனெக்ட் பண்ணிவிட்டு அண்ட் தென் நம்ம கரெக்டாக அந்த டோரோட கட் அவுட்டில் வந்து ஃப்ரண்ட்டு பேனல் உட்கார்ற மாதிரி நம்ம பண்ணணும். ஸோ இந்த ஒரு ரூமில் பார்த்திங்கன்னா அவுட்டோர் யூனிட் இருக்கும். அந்த சைடு பார்த்திங்கன்னா கூலிங் செக்ஷன் இருக்கும். ஸோ ஸ்டெபிளைசர் எடுத்து வச்சுட்டு நம்ம 16 amps வால் சாக்கெட்டில் மாட்டிடலாம். மாட்டிட்டு நம்ம இந்த ரூமில் வந்து ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு ஸோ நம்ம ஃபைனலாக அந்த ரூம் போயிடலாம். ஸோ இந்த ஏசிக்காக ஒரு ரூமை வந்து நம்ம எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ நேரம் சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கரெக்டாக நம்ம அந்த டோர்கிட்ட பொசிஷனில் வச்சுட்டு அந்த டோரை நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கட் அவுட்டில் கரெக்டாக உட்காரும்.
ஸோ நான் வந்து ஏசி வந்து நைட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணுறேங்கிறதுனால இந்த ஒரு செட்டிங் வச்சுருக்கேன். ஸோ யூஸ் பண்ணி முடித்த அப்புறம் சேம் அதே மாதிரி நம்ம டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு ட்ரெயின் லைனை வாட்டர் கனெக்டர் இருக்கும் அதையும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்டெபிளைசர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம அங்கே ஷெல்ஃபுக்கு அடியில் மூவ் பண்ணி வச்சிடலாம் ஏசி. அங்கேயே காமிச்சு. ஸோ இந்த கான்செப்ட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏசி டெக்னீஷியனை கூப்பிட்டும் அவங்கக்கிட்ட இந்த ஐடியா சொன்னிங்கன்னா அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ ட்ரெயின் வாஷை நம்ம ஆசிடிஸ் எங்கே நியர்பை ஏரியாலே மாட்டிடுறோம் சிங்க் பக்கத்துலேயே. அண்ட் தென் ஃபைனலாக ஏசியையும் நம்ம அதோட ஷெல்ஃபு அடியில் பொசிஷனில் தள்ளிடுறோம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.